ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி ஸ்பெஷல் பாதுஷா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு மாவு பேசி போகிறோம். அதுக்கு 1 கப் மைதா மாவு, இதில் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக உப்பு, 1/2 கப் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நெய் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய். ஃபஸ்ட் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்புறமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இதை பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி விலக்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். உள்ள ரொம்ப அழுத்திலாம் பிசைஞ்சிடாதீங்க, அப்போ தான் உள்ளே லேயராக வரும். இதை பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. இது ஒரு 20லேருந்து 25 மினிட்ஸ் ஊறட்டும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் சர்க்கரை 1/2 கப் சர்க்கரை எடுத்துருக்கோம். தண்ணி ஊற்றிக்கோங்க கொஞ்சம். இது நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ நல்லா கொதிக்குது. அவ்வளோதான், சர்க்கரைலாம் கரைஞ்சிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கம்பி பதம் வந்தோடனே இறக்கிடுங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரா போகக்கூடாது, ரொம்ப கம்மியாக வரக்கூடாது. இதில் இப்போ லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் புழிஞ்சா இது கட்டாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு ஊறிடுச்சு. இப்போ இது ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. நடுவில் ஒரு விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா, அப்புறம் வச்சிருங்க. இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்க எல்லா மாவையும் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயை ஃபுல்லெல்லாம் வைக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிறத வேகும் நல்லா. இல்லைன்னா மேலே இருக்கிறது மட்டும் வந்துட்டு உள்ளே இருக்கிறது வேகாது. இதை திருப்பி விட்டுக்கோங்க. இதுங்களாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம சுட்டு வச்ச பாதுஷாவை சக்கரை பாகில் போட்டுக்கலாம். இது இன்னொரு சைடு திருப்பி விட்டுருங்க நல்லா. இதை அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. 10 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இது ஊறினோடனே நாங்கள் எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு. அதான் 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாதுஷா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.